நம்ம சின்ன வயசுல கோயில் திருவிழாவுக்கு போறப்ப நம்ம கண்ணுல ரொம்ப எக்ஸ்பென்சிவா படுற ஐட்டம் அப்படின்னா இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஹெலிகாப்டர் தான். அது நம்ம கிடைச்சிராதான் நமக்கு வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு நம்ம அவ்வளவா ஏங்கி இருப்போம். அந்த ஹெலிகாப்டர் வரிசையிலேயே எது பவர்ஃபுல் எது சூப்பரா ஓடும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம தமிழ் யூடியூபர்ஸான மேட் பிரதர்ஸ் அப்படிங்கிறத பண்ணியிருந்தாங்க. அதுக்காக அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான ஹெலிகாப்டர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு ஹெலிகாப்டரோட ரேட் 100 ரூபாய், இன்னொன்னோட ரேட் 1000, இன்னொன்னோட ரேட் 2000, அப்புறம் கடைசியா 5000 மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய ஹெலிகாப்டர் வாங்கிட்டாங்க. இப்ப இதுல எது பெஸ்டா போகுது, எது சூப்பரான ஹெலிகாப்டர் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க போறாங்க. அவங்க என்னதான் பண்ணாங்க தெரிஞ்சுக்க மாதிரி இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 100 ரூபாய் ஹெலிகாப்டர் விட்டு பாக்குறாங்க. அது கண்டிப்பா பறக்காது, பட் ரெக்கலாம் பயங்கர வேகமா சுத்துன்னு சொல்றாங்க. கண்டிப்பா அதால பறக்க முடியாது. 1000 ரூபாய் ஹெலிகாப்டருக்கும் 2000 ஹெலிகாப்டருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. சைஸா லைட்டா டிஃபரெண்டா இருக்குது. ரிமோட்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. 1000 ஹெலிகாப்டர் விட்டு பாக்குறப்ப அது நல்லாவே போகுது, பட் ஸ்டெபிலிட்டி சுத்தமா இல்லங்க. அதே சமயம் 2000 ஹெலிகாப்டர் போறப்ப ஹைட் அந்த அளவுக்கு போகவே இல்ல, ஸ்டெபிலிட்டி அந்த அளவுக்கு நல்லாவே இல்ல. கடைசியா 5000 மதிப்புள்ள இந்த ஒரு ஹெலிகாப்டர் இதுதான் பார்க்க பயங்கர பெருசா இருக்குது. அதோட ரிமோட் பாத்தீங்கன்னாலே பயங்கர ஜைஜாண்டிக்கா தான் இருக்குது. அதுல எக்கச்சக்கமான பட்டன்ஸும் கொடுத்திருக்கானுங்க. இதுல விட்டுறலாம் அப்படின்னு 3 2 1 அப்படின்னு டேக் ஆஃப் பண்றாங்க. ஓபன் பண்ணனே அது பாட்டுக்கு பறக்குதுங்க. அது பசாம ரிமோட் ஆன் பண்ண உடனே அவங்க ஆடி ட்ரோன் வச்சு கேப்சர் பண்ணி தான் இருக்காங்க. அந்த ட்ரோனோட ஹைட்டுக்கு மேல பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஹெலிகாப்டர் ஸ்டெபிலிட்டி ஓரளவுக்கு சூப்பராவே இருந்துச்சு. நல்ல ஹைட்டாவும் போகுது, நல்ல ஸ்டெபிலிட்டியாவும் இருக்குது. இந்த 5000 ஹெலிகாப்டர் தான். இந்த ஒரு போட்டியில ஜெயிச்ச 5000 ஹெலிகாப்டர். நீங்க இது வரைக்கும் சின்ன வயசுல ஹெலிகாப்டர் வாங்கிருக்கீங்களா அப்படி மறக்காம கீழ கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.